அது நல்ல ஒரு சிந்தனை. ஏன்னா நம்ம தெரிந்து கொண்டு தான் தெரியாததை பூரா நம்ம சிந்திச்சு ரெண்டுக்குள்ள கருத்தால் வந்து நம்ம கண்டுபிடிச்சு நம்ம அந்த உண்மை அறியறது தான் சத்தி விசாரம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம 1 கிலோ வெங்காயத்தை நம்ம நெருக்கிறோம்னா நம்மளுக்கு ஒரு தராசு வேணும். தராசை வச்சு நிறுத்துறோம் டக்குண்டு. இப்போ இதே சமயத்தில் பூமியினுடைய எடையை நம்ம கண்டுபிடிக்கணும்னா எந்த தராசை வச்சு நம்ம நிறுக்க முடியும்? சூரியனுடைய எடை நமக்கு தெரியுது. சூரியனுடைய எடையை நம்ம நிறுக்கிறதுக்கு எந்த தராசு? ஆனால் கரெக்டாக என்னுடைய எடை எவ்வளவு, சந்திரனுக்கு எடை எவ்வளவு நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா நமக்கு தெரிந்த அறிவை கொண்டு அதை வந்து கணிதத்தாலும் விஞ்ஞான முறையினாலும் நம்ம அளந்து இன்னைக்கு நம்ம தெளிவாக சொல்றோம். அதுபோல நமக்கு தெரிந்த அறிவு வந்து நார்த் போல் சவுத் போல் இருக்கு. தே அட்ராக்ட் ஈச் அதர். அதுபோல ஒரு பருப்பொருளை இன்னொரு பருப்பொருள் இருக்குது. இந்த பருப்பொருள் பாருங்க, இந்த பருப்பொருளை வந்து நார்த் போல் சவுத் போல்லாம் கிடையாது. இப்போ இந்த பருப்பொருள் ஒரு இப்போ பூமியில வந்து நீங்க பூமிங்கிறதுல வந்து நார்த் மேக்னட்டிசம் சவுத் மேக்னட்டிசம் இருக்கு. மேக்னட்டிசமா பாத்தீங்கன்னா, ஆனா பூமியை ஒரு பொருளா பார்க்கிறப்ப அதுல வடதுருவ பொருள் தென் துருவ பொருள்லாம் கிடையாது. ஆனால் சூரியன் வந்து பூமியை ஈர்க்குது. இங்க பொருளும் இருக்குது. இங்க வந்து ஒரு ஒரு எலக்ட்ரான ஒரு புரோட்டானை இருக்கிறது மாதிரியோ, ஒரு வடதுருவ காந்தத்தை தென் துருவ காந்தத்தை இருக்கிறது மாதிரியோ, ஒரு பூமியை சூரியன் பூமியை ஈர்க்கவில்லை, பூமி சூரியனை ஈர்க்கவில்லை. ஆனா எல்லா பொருட்களும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா பொருட்களுமே ஆய்வு முடிவில் என்ன சொல்லுதுன்னா, நியூட்டன் கிளியரா சொல்றாரு, the gravitational force between two masses is always directly proportional to the product of their masses and inversely proportional to the square of the distance between them. அதாவது பொருட்களுடைய அந்த மாஸ் ஆனது கூட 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 அதனுடைய கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் கூடும். அதனால தான் ஜூபிட்டர்ல வந்து அதனுடைய கிராவிட்டி அதிகமா இருக்கு. அதனால தான் சூரியன்ல கிராவிட்டி அதிகமா இருக்கு. பூமியிலையும் சந்திரன்லையும் கிராவிட்டி கம்மியா இருக்கிறது காரணம் மாஸ் கம்மி. அதே சமயத்துல டிஸ்டன்ஸ் கூட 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 ஒரு பொருளானது இன்னொரு பொருள்ல இருந்து டிஸ்டன்ஸ் கூட கூட அந்த கிராவிட்டியானது குறையுங்கிறாரு. இங்க வந்து சார்ஜ் எதுவும் கிடையாது. ஆனால் இங்க ஒரு ஆற்றல் இருக்கு, புவியீர்ப்பு ஆற்றல் இருக்கு. இங்க சார்ஜ் தத்துவம் கிடையாது. இதையும் நம்ம அப்ளை பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி நீங்க சொல்ற ஒரு நெகட்டிவ் சார்ஜ் இருக்கு, ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கு, நார்த் போல் இருக்கு. அதையும் நம்ம அப்ளை பண்ணி பார்க்கணும். எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும், பன்முகமா பார்க்கணும். இந்த அருளுக்கு இந்த எல்லா தன்மையும் இருக்கு, இது எல்லாமே இருக்கு. அதுதான் ஒரு பெரிய பியூட்டி. ஸோ அதனாலதான் எல்லாத்தையும் உள்ளடக்கி எல்லா பண்புகளையும் உள்ளடக்கி இந்த பண்புகளுக்கு அப்பாற்பட்டதாகவும் அது இருந்துகிட்டு இவற்றையெல்லாம் அதை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை இன்னும் நம்ம தெளிவாக பண்ணுவதற்கு நம்ம நிறைய தொடர்ந்து சத்தியவிசாரம் பண்ணோம்னா நம்ம இன்னும் வந்து பெருமான் வந்து நமக்கு வந்து உள்ளிருந்து உணர்த்துவார். நம்மளுக்கு தெரிந்தது இவ்வளவு. நம்ம விஞ்ஞானத்தையும் இன்னும் மாத்தணும். நம்ம இந்த உலகியல் விஞ்ஞானத்தையும் நம்ம மாத்தணும். அது நம்ம அன்னைக்கு கண்டுபிடிச்ச வரைக்கும் அது உண்மை. The whole universe is made of what? Matter and energy. And the whole matter is made of atoms. இதான் நம்ம புத்தகங்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தது. ஆனா இப்ப the universe is not only made of matter, energy and space but also what? Antimatter. இப்ப இந்த ஆன்டிமேட்டர் எல்லாம் பெருமான் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, இப்ப நம்ம வந்து எனர்ஜியிலே டார்க் எனர்ஜிங்கிறது ஒண்ணு, டார்க் எனர்ஜி தான் அதிகமா இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த டார்க் எனர்ஜின்னு சொல்லி வச்சிருக்கிறாரு பெருமான். சோ டார்க் எனர்ஜியை பத்தி நம்ம நிறைய தெரியணும், ஆன்டிமேட்டரை பத்தி நம்ம நிறைய தெரியணும், பிளாக் ஹோல்ஸை பத்தி நம்ம நிறைய தெரியணும், அணுவை பத்தி நம்ம நிறைய தெரியணும், செல்லுகளை பத்தி நம்ம நிறைய தெரியணும். இது போன்ற எல்லாத்தையும் நம்ம தெளிவாக தெரிந்த பிறகுதான் இந்த அருள்மயமாக இருக்கிற அந்த அருள் சக்தியினுடைய இதை கொஞ்சம் கொஞ்சமா அணுவணுமா தெரிந்து அதுவாக நாம் ஆகுவதற்கு வெகு விரைவாக நம்ம செல்ல முடியும்.